வெல்கம் காய்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா சிப்பிப்பாறை டாக் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நிறைய இடம் போய்ட்டு நான் வந்து டாக் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனலில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நிறைய டாக் வீடியோ தான் வரும். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வளர்க்குற டாகே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து போடலான்னு தோணுச்சு. ஸோ நம்ம எங்கெங்கேயோ போய் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ நம்மளே ஒரு சிப்பிப்பாறை டாக் வச்சுருக்கோம், நம்ம ஏன் சரி போடக்கூடாதுன்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஒரு செல்லமாக வளர்த்துட்ருக்கேன், ஃபீமேல் டாகு. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா லாரா சிப்பிப்பாறைன்ட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து நான் இது பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து இது பார்த்திங்கன்னா 4 மாத குட்டி. இதோட மெயின்டைன் இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் கொடுக்கணும் தான். ஏன்னா இந்த டாக் பொறுத்த வரையும் பார்த்திங்கன்னா கால் வந்து பெண்ட் ஆகும். அது ஏன் பெண்ட் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து ஹைட்டான டாகாக வரும். ஸோ இப்போ மிச்சம் நம்ம இந்த ஸ்ட்ரீட் டாக் இந்த மாதிரி காட்டிலும் பார்த்திங்கன்னா இந்த டாக் வந்து கொஞ்சம் ஹைட் வரும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த கால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெண்டாக நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து சின்னதில் பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து சத்துள்ள ஒரு சாப்பாடாக நல்லா கொடுக்கணும். சத்துள்ளதுன்னா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா சர்லாக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்து வளர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எலும்பெல்லாம் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு கொடுக்கணும். சூப்பை வந்து சாப்பாடில் கிளறி கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து கொடுத்து வளர்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து பச்சை கறி நீங்கள் வந்து கொடுத்து வளர்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பச்சை கறி தான் கொடுத்து வளர்க்குறேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நீங்கள் டாக் வந்து எவ்வளோ ஒரு அழகாக சாப்பிடுது பாருங்கள் அந்த பச்சை கறியை. இது வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு டெய்லியும் ஒரு 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு அந்த மாதிரி வாங்கி போடுவேன். இது பார்த்திங்கன்னா கம்மியாகவே கிடைக்கும். இந்த போன்லெஸ் சிக்கன்ட்டு வாங்கி போவாங்க, அது மிச்சம் வந்து இந்த போன் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க கறிக்கடலை அந்த மாதிரி கேட்டு கூட நீங்கள் வாங்கி போடலாம். இது வந்து விலையும் அவ்வளோ கம்மி தான். ஸோ நீங்கள் வந்து வெறும் சிக்கன் மட்டும் போடணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் சிக்கன் இந்த போன் இந்த மாதிரியும் போட்டு வளர்க்கலாம். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக செலவாகும். இந்த சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடும். நம்ம அவுச்சி போட்டால் ஓரளவு நம்மளுக்கு சத்து தான். பட் ஆனால் பச்சையாக போட்டால் வந்து உங்களுக்கு க்ரோத் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் டாக் வந்து பார்க்கும்போதே தெரியும், அதோடய வளர்ச்சி பார்த்திங்கன்னா தெரியும். 4 மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த லெவலுக்கு வந்து வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது வேக்சின் அந்த மாதிரி வந்து விஷயம் என்னென்னா, வேக்சின் வந்து கண்டிப்பாக வந்து போட்டே ஆகணும் டாகுக்கு வந்து. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேக்சின் 4 மாதத்தில் எல்லாமே முடிஞ்சிச்சு. ரேபீஸ் ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு வந்து அந்த வெறிநாய் கடி ஊசின்னு சொல்லுவாங்க, அதோட பார்த்திங்கன்னா வேக்சின் முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 வருஷம் கழிச்சு தான் பார்த்திங்கன்னா ஊசி போட வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த ஷெட்யூல்லாம் நம்ம வந்து ரொம்ப ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இது செலவாகுது, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணுமா இந்த டாக்குக்கு அப்படின்னு வந்து யோசிக்கக்கூடாது. நம்ம ஒரு டாக் வளர்க்க ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அது வந்து ஒரு மெம்பர் தான். அதுக்கு ஒரு ஜுரமாக இருக்கட்டும், இல்லை எதனா ஒரு உடம்பு சரியில்லாமல் டல்லாக இருக்கும், சில நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கும், அது வந்து நம்ம உடனுக்குடனே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்தே ஆகணும். ஏன்னா இப்போ நம்ம வீட்டில் ஒரு நம்ம பிரதரோ சிஸ்டரோ இல்லை அம்மாவோ அப்பாவோ அவங்க வந்து இருக்காங்க, அவங்க உடம்பு சரியில்லை, நம்ம பார்க்காம விட்டுருவோமா? கண்டிப்பாக கூட்டு போய் பார்ப்போம்ல. அதே தான் இதுக்கும் கொஞ்சம் நம்ம வந்து ரொம்பவே கேர் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு ஃபன்னி டாக்னே சொல்லாங்க. ஏன்னா ஒரு பார்க்க தான் இப்போ ஒரு அமைதியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்பவே விளையாட்டுத்தனம், செம்ம ஜாலியாக விளையாடும். எந்த ஒரு பெரிய நாயை பார்த்தாலும் சரி, இது இந்த போய் குலைக்கணும் சண்டை போடணும் அப்படி பண்ணாது. என்னடா இது சிப்பிப்பாறை போய் ஃபன்னி டாகுன்னு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு வயசு வரையும் ரொம்ப ஃபன்னி டாகாக இருக்கும். ஆனால் அந்த 1 வயசுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அக்ரெசிவான டாகாக மாறும். வீட்டுக்கு இப்போ யாராச்சும் புதுசாக வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட்டு குலைக்கும். அதே வந்து நார்மலாக தான் குலைக்கும். மிச்ச டாக் மாதிரி இந்த பைத்தியம் மாதிரி எவ்வளோ தான் இந்த ஓனர் சொன்னாலும் கேட்காம குலைச்சிட்டே இருக்குமே, இந்த மாதிரிலாம் பண்ணாது. நம்ம ஒரு சொன்னால் போதும், சைலண்ட்டாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே அவங்க வந்து விளையாட ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப ஜாலியாக அவங்க கூடயே விளையாடும். ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாக்னே சொல்லலாம். எல்லாருக்குமே ரொம்பவே லைக் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின்டைன் ரொம்ப கம்மி. இதில் நம்ம ஃபுட்டு மட்டும்தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சத்தாக கொடுக்குற மாதிரி இருக்கும். மிச்சப்படி பார்த்திங்கன்னா இந்த ஹேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப செலவே பண்ண வேணாம். ஏன்னா ஹேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே இது சின்னதாக தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இதுக்கு ஹேர் வந்து ரொம்ப செலவு பண்ண வேணாம். இந்த உண்ணி பிரச்சனை, இந்த முடி கொட்டுறது இந்த மாதிரி வந்து இந்த டாகில் வந்து வராது. அதனால் வந்து மெயின்டைன் பார்த்திங்கன்னா ரொம்பவே இல்லைன்னே சொல்லலாம், மெயினே இல்லை. ரொம்பவே நம்ம ஓனர் சொல்கிறத கேட்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம், நான் இப்போ இது வந்து சொல்கிறேன், உட்காருன்னு சொன்ன உடனே உட்காருது பார்த்தீங்களே, அது நம்ம இதுவே பண்ண தேவையில்லை. இந்த சிட் சொன்னால் போதும், அதை நம்ம ஓனர் சொல்கிறத அப்படியே கேட்கும். இப்போ ஏன்னா வேகமாக ஓடிட்டே இருக்கும், திடீர்னு நம்ம வந்து ஏய் நில்லு இரு அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு மிரட்டினாலே போதும், அந்த உடனே வந்து கேட்குற டாக் பார்த்திங்கன்னா இந்த டாக் தான், நாட்டு நாய் தான். ஸோ நாட்டு நாயிலே பார்த்திங்கன்னா நிறைய வகை இருக்குது. சிப்பிப்பாறை, கன்னி அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதில் மெயினானது பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச டாக் சொல்லலாம். இதில் 2 வகை இருக்குது. இந்த பிளாக்காக இருந்தால் கன்னியனும், இந்த கலரில் இருந்துச்சுன்னா சிப்பிப்பாறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிப்பிப்பாறையிலே ஒரு வகை.
சிப்பிப்பாறையிலே பார்த்திங்கன்னா இது வந்து பிள்ளை சொல்லுவாங்க. இந்த கலரை வந்து பிள்ளை சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த சிங்கிள் கோட்டிங்கில் வந்து லைட் ப்ரௌனில் இந்த மாதிரி வரும், இந்த பான் கலரில் இருக்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து பிள்ளை சொல்லுவாங்க. இதிலே பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கு, அப்புறம் வந்து இந்த பிளாக்கில் வந்து இந்த காலாண்டை மட்டும் கொஞ்சம் ப்ரௌன் வர்றது, இந்த மாதிரி வரதுலாம் பார்த்திங்கன்னா கண்ணிலே வந்தீங்கன்னா பால் கண்ணி, செங்கண்ணி, கருங்கண்ணி, அது மாதிரி வந்து சிப்பிப்பாறையில் வந்து நிறையா வகைகள் இருக்குது. ஸோ நான் வந்து இதை வந்து செலக்ட் பண்ணி வளர்த்துட்ருக்கேன். இதோட குட்டி பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ரைஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம சென்னையிலே பார்த்திங்கன்னா, சென்னையில் தான் கிட்டத்தட்ட அதிகமாகவே போகுது. ஒரு குட்டி வந்து 10,000 ரூபா, ஒரு 15,000 ரூபா வரைக்குமே போகுது. ஏன் வந்து அந்த டிஃப்ரெண்ட்னா, இப்போ 10,000 ரூபாய்க்கு இருக்க குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 இன்ச்சு அந்த மாதிரி வரும். இதே ஒரு 15,000 ரூபாய்க்கு அந்த மாதிரி வந்து சர்டிஃபிகேட்டோட அதோட பேரண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷோலெலாம் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருப்பாங்க. அதில் வந்து வின் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டாகோட குட்டி நம்ம வாங்கணும்னு ஆசைப்பட்டோன்னா அதோடய ரேட் வந்து ஒரு 15 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம அவ்வளோ செலவு பண்ணி வாங்குறோன்னா அதுக்கேற்ற பேரும் நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஒரு பேரண்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 குழந்தை இருக்காங்கன்னா, 4 குழந்தையுமே ரொம்ப புத்திசாலியாக இருக்க மாட்டாங்க. அதில் 2 பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அதிலே இன்னும் ஒருத்தர் பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்பவே ஷார்ப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் டாக்லேயும். இப்போ ஒரு 6 குட்டி 7 குட்டி போடுதுன்னா, அந்த 7 குட்டிலையும் 7மே வந்து ரொம்பவே இதுவாக இருக்காது. அதில் 1 2 பார்த்திங்கன்னா அந்த 100% பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். அது ஒரு குட்டி நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரியும், நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக சூப்பராக வளரக்கூடிய டாகாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டாக்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு போகும். ஸோ இதுதான் வந்து சிப்பிப்பாறையோட ஒரு டீட்டெயில். அப்புறம் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். ஸோ நான் என்கிட்டே அந்த டாக் இருக்குது. நான் எப்போ வேணுமோ நான் வீடியோ எடுத்து போட நான் ரெடியாக தான் இருக்கேன். ஸோ உங்களோட கமெண்ட்டை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இது மாதிரி ஏதாச்சும் வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து அந்த வீடியோ போட நான் ரெடியாக தான் இருக்கேன். அண்ட் வந்து நீங்களும் இப்போ நிறைய பேர் வந்து டாக் வளர்க்கலாம். ஸோ அந்த டாக் வந்து நீங்கள் யூடியூப்பில் போகணுன்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தெரிய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு வந்து சேட் பண்ணி என் கூட நீங்கள் வந்து பேசலாம். ஸோ நான் வந்து வீடியோ போட நான் ரெடியாக தான் இருக்கேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நிறைய பேர் மறந்துடுறீங்க, அதையும் வந்து அமைக்கிறீங்க. அப்போ தான் வந்து நான் போடுற ஒரு வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.